தமிழ் இன்னைக்கு விலை என்ன பார்க்க போறோம்னா சோனி ஒரு ரன்னிங் கேம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். எங்க பாருங்க செம்மையாக இருக்குது இந்த கேமு. நல்லா இருக்குது இந்த கேமு, செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே அவுட் ஆகிட்டேன். அடுத்த தடவை பார்த்துக்கலாம். வாங்க ரன்னிங் ஓடுவோம். இங்கே பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கு கேமிங் பர்ஃபார்மன்ஸு. கிராஃபிக்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ உடனே வரும். பாய், சீத்தோட பிரச்சனை சந்திப்போம்.